முடியாத தோழிகள் அவள். முகத்தில் தெரிகிற இரு கண்களின் முகங்கள் அவள். எவ்வளவோ வானில் நட்சத்திரங்கள் இருந்தாலும் அவள் முகத்தில் வரும் பிரகாசமான சிந்தனையும் அவள் சுவாரஸ்யமான அழகான ரோஜா பூக்களின் வாசம் போல் அவள் முகங்கள். இவ்வுலகை எதற்காக படைத்தது என்று அறியவில்லை. இரு தோழியாக பிறந்ததும் அவர்கள் சுவாரஸ்ய வாழ்க்கையை கடந்து விட்டார்கள். அன்பை தந்து வாரி வழங்கிய உறவாய் இரு தோழிகளும் தோள் மீது தோள் சாய்ந்து உறக்கத்தை கொண்டிருந்தாலும், இரு கண்களில் கண்ணீர் வந்தாலும் வைர கற்களாக மாறிவிடும். வானில் இருந்து விழும் மலைத்துளிகள் போல் அவர்கள் புன்னகை. அந்த சத்தத்தின் சுவாச செவியோரம் கேட்கிறது அவர்களின் குரல்கள். உதடால் பேசும் சுவாரஸ்ய வார்த்தைகள். இரு தோழிகளின் மௌனமான தருணமும். பல மைல்கள் தூரம் கடந்து சென்ற உயிரான தோழிகள். தனக்கென குடும்பத்தையும் குடும்பத்தில் பிறந்த தனக்கென குழந்தைகளையும் விட்டு பல மைல்கள் தூரம் கடந்து சென்று தன்னந்தனியாக தெரியாத மொழியில் இன்னொருவன் வீட்டில் அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். வழிகளை மறந்து சிறிது நேரம் கையடக்க தொலைபேசியில் அழைத்து கொண்டிருக்கிறாள். புன்னகையிட்டு வழிகள் மனதில் வைத்து கொண்டு அவளின் வழிகளை சொல்லுவதற்கு சுவாசம் இல்லை. அவளின் மூச்சு சொல்கிறது அவளின் கண்களின் வழிகளை. இருண்ட அறைக்குள் அழுதாலும் புலம்பினாலும் வழிகள் நிரந்தரம் இல்லை என்று ஒரு நாள் வரும் எனக்கு என் நாட்டை அடைந்து விடுவதற்கு. எனக்கு என் வழிகளை கூறி சிறிது நேரம் புன்னகையிட்டு சிரிப்பதற்கு. எனக்கென கிடைத்த தோழிகள், எனக்கென கிடைத்த தோழர்கள். சிறிது நேரம் கையடக்க தொலைபேசியில் அழைத்து கொண்டு உரையாடி கொண்டு சின்ன சின்ன கவிதைகள், இன்னிசை பாடல்கள் பாடியும் என்னை சுவாரஸ்யம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.